ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு அருமையான கஷாயம் பார்க்கலாம். நீங்கள் இந்த கஷாயம் குடிச்சிட்டு வரும்போது நெஞ்சத்தில் இருக்கிற சளி தொல்லை, வறட்டு இருமல், அடிக்கடி காய்ச்சல் இந்த மாதிரி தொல்லையிலேருந்து உங்களை பாதுகாக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப சளி தொல்லையினால ரொம்ப கஷ்டப்படுவாங்க, வயிற்றுக்கு ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது இந்த மாதிரி தொல்லையெல்லாம் இருக்காது. அடிக்கடி உடம்பு கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு தடவையாச்சும் எடுத்து பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மருந்து யாரெல்லாம் எடுக்கலான்னு சொல்லிடுறேன். 10 வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கோங்க. பெரியவங்களுக்கு எடுக்கும்போது ஒரு அரை கிளாஸ் எடுத்துக்கோங்க. சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது நீங்கள் 1/4 கிளாஸ் கொடுங்க. அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வெறும் வயிற்றில் குடிக்கவே கூடாது. சாப்பிட்ட அப்புறமா 1/2 hour 20 minutes கழித்து தான் நீங்கள் சாப்பிடணும். அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம மிளகு, நம்ம ரசத்துக்கு போடுற மிளகுல ஒரு 11 மிளகு நம்ம எடுத்துக்கலாம். இது கூட 4 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு சின்ன துண்டு பட்டை இதில் சேர்த்துக்கோங்க. குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இது கூட முழு ஜீரகம் 2 tablespoon எடுத்துக்கோங்க. நம்ம ஜீரகம் சேர்க்கும் போது வயிற்றுக்கும் உடம்புக்கும் ரொம்பவே சீராக இருக்கும். அதனால் 2 tablespoon அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய துண்டு இஞ்சி. இதோடைய வெயிட் 25 கிராம் இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சிக்கு ஸ்கின்னை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு சுத்தமாக நம்ம கழுவி எடுத்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோடு நான் ஒரே ஒரு எலுமிச்சைப்பழம் எடுத்திருக்கேன். எலுமிச்சைப்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ஒரு உரல் உலைக்கில் பட்டை, ஜீரகம் எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருந்த இஞ்சியை சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி இடிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் மிக்ஸி ஜாரில் கூட போட்டு நல்லா கொரப்பாக ஃபைனாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். எப்படி அரைச்சி எடுத்தாலும் பரவாயில்லை. இப்போ ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிறேன். இந்த பாத்திரத்தில் நம்ம இடித்து வச்சுருந்த கலவை எல்லாத்தையும் இதில் போட்டுடலாம். போட்டு இதுக்கு ஒரு 2 லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு நான் 2 லிட்டர் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த அருமையான மருந்து செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்தப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த எலுமிச்சை பழத்தை இதோடு நம்ம சேர்த்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா வேக விடலாம். இப்போ நான் ஸ்டவ்வில் வச்சிடறேன். வச்சப்புறமா ஸ்டவ்வை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்புறம் பொறுமையாக நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா வற்றி வரட்டும். இடையில ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அப்புறம் பாருங்கள், நல்ல கலர் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம நல்லா வற்ற விடணும். நம்ம 2 லிட்டர் தண்ணி வச்சோம். 1 லிட்டர் தண்ணி வர வரைக்கும் இந்த அளவுக்கு நீங்கள் வற்ற விட்டுக்கோங்க. அப்போ நல்லா நம்மளுக்கு சாறு கிடச்சிரும். நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஃபில்ட்ரு வச்சு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த அருமையான கஷாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.